வணக்கம், நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக். இன்னைக்கு நம்ம குழந்தைகள் பார்த்தோம்னா நைட்டில் சின்ன குழந்தைங்கள்லாம் நரன்னு பல்லு கடிக்கிறத பார்த்துருப்போம். கிரைண்டிங் த டீத் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது 2 ரீசன்னால இருக்கலாம். ஒன்று, அவங்களுக்கு வயிற்றுல பூச்சிகள் இருக்குது, அதாவது வார்ம்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்க சின்ன குழந்தைங்க பார்த்தோம்னா நைட்டில் நரன்னு பல்லு கடிச்சிட்டே தூங்குவாங்க. ஸோ இதுக்கு ஹோமியோபதியில் சினா 30 அப்படின்ற மருந்தை காலையில் ஒரு 3 மாத்திரை, நைட்டு ஒரு 3 மாத்திரை, இப்படி 1 or 2 months நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு பூச்சி வயிற்றுலேருந்து ஃபுல்லாக வெளியேறி ஸோ பல்லு கடிக்கிறதை நிறுத்திடுவாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரீசன் இருக்குது, அது என்னென்னா மென்டல் இரிட்டேஷன், பிரெயின் இரிட்டேஷனால் அவங்க நரன்னு பல்லு கடிச்சிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகளில் இல்லை சின்ன குழந்தைகளே இன்னைக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் காரணமாக, அதாவது ஸ்கூலில் டீச்சர் திட்டாங்க, ஹோம்ஒர்க் முடிக்கலை, ஒர்க் பர்டன் அதிகமாக இருக்குது, இதை செஞ்சு முடிக்க முடியல, இல்லை வேறு ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டில் மாட்டியிருக்காங்க, இல்லை பிரச்சனைகளில் மாட்டியிருக்காங்க. ஸோ அந்த மென்டல் இரிட்டேஷன் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதோட இல்லை பேரண்ட்ஸ் திட்டினாலும் சரி, டீச்சர் திட்டினாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு மென்டல் இரிட்டேஷன் ஏற்பட்டு அவங்க மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்கன்னா அதோட இண்டிகேஷனாகவும் அவங்க நைட்டில் தூக்கத்தில் நரன்னு பல்லு கடிக்கலாம். மோஸ்ட்டாக இது கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகள் அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஹோமியோபதியில் ஆர்சனிக் மால்பம், ஹயோசியாமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கெனாபிஸ் இண்டிகா அப்படின்லாம் நிறைய நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. ஆனால் இது மருத்துவரோட பரிந்துரையின் பேரில் தான் எடுக்கணும். நீங்கள் நியர்பை ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு மென்டல் இரிட்டேஷன் இருக்கான்னு அவங்களோட பேசி கவுன்சிலிங் பண்ணி, ஸோ என்ன ரீசன்னால அந்த மென்டல் இரிட்டேஷன் வந்திருக்கோ அவங்களோட கான்ஸ்டியூஷன்லாம் பார்த்து அவங்களோட டோட்டாலிட்டி பார்த்து அதற்கான சரியான மருந்தை தேர்வு செஞ்சு கொடுப்பாங்க. நான் சொன்னது சில எக்ஸாம்பிள்ஸ் தான். ஸோ இது மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது. மென்டல் இரிட்டேஷன் அதனால கிரைண்டிங் த டீத் வருதுன்னா அதுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ அதை செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பூச்சினால இருந்தால் இந்த சினா 30 நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். இல்லை வார்ம்ஸ் தொந்தரவு நிறைய இருக்குது, ஆசன வாயில் எப்போதும் கை வைக்கிறாங்க, அரிக்குதுன்னு சொல்கிறாங்க, நைட்லாம் பூச்சி கடிக்குதுன்னு கத்துறாங்கன்னா அதுக்கு இன்னும் நிறைய மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ நியர்பை டாக்டரை கன்சல்ட் பண்ணும்போது ஹோமியோபதியில் பக்க விளைவுகள் இல்லாமல் எளிமையாக குணப்படுத்த முடியும். சிம்பிளான மெடிசன் இந்த சினா 30. ஸோ அது நிறைய வார்ம்ஸ் இருந்து கேட்காத பட்சத்தில் வார்ம்ஸுக்குன்னு இன்னும் நிறைய மருந்துகள் இருக்குது. டுக்ரியம், ஆரம்பீரம், அது மாதிரி நிறைய நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ அவங்களோட என்ன கைண்ட் ஆஃப் வார்ம்ஸ் இருக்குது, எந்த டைமில் இச்சிங் வருது, அவங்க எப்பெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு தானே வெளியில் மோஷனில் பூச்சி வர்றதை, குட்டி பூச்சிகள் வர்றதை, வார்ம்ஸ் வர்றதை பார்க்குறாங்களா, ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணியும் மெடிசன்ஸ் கொடுத்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணலாம். ஸோ குழந்தைகளுக்கு ரொம்ப சேஃபான மெடிசன், பக்க விளைவு இல்லாமல் நம்ம குழந்தைகளை எளிமையாக காப்பாற்ற முடியும். ஸோ இதை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ வார்ம்ஸ்னால பல்லு கடிச்சா நம்ம சினா 30 ட்ரை பண்ணுங்கள். இல்லை மென்டல் இரிட்டேஷன்னா கண்டிப்பாக நியர்பை ஹோமியோ டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். பக்க விளைவு இல்லாத நல்ல மருந்துகள் வாங்கி உங்கள் குழந்தைகளோட மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை, வார்ம்ஸ்லேருந்து அவங்கள மீட்டெடுங்க. நன்றி.